வட ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மொரோக்கோவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் குறைந்தது 632 பேர் உயிரிழந்துள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி முகமை தெரிவித்துள்ளது. பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. ரிக்டர் அளவுகோலில் 6.8 நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. மரகேஷிற்கு தென்மேற்கே 21 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹை அட்லஸ் மலைகளில் 18.5 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்திய நேரப்படி சனிக்கிழமை அதிகாலை 3:40 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. 19 நிமிடங்களுக்கு பிறகு ரிக்டர் அளவுகோலில் 4.9 அளவில் மீண்டும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. மரகேஷ் மற்றும் நாட்டின் தென்பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரசு அறிக்கையின்படி நிலநடுக்கம் காரணமாக அல் ஹவுஸ், மரகேஷ், அசிலால், சிச்சவ் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நிலநடுக்கம் காரணமாக பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்துள்ளனர்.